நமக்கு எவ்வளவு தண்ணி வேணாலும் நம்ம எடுத்துட்டே இருக்கலாம். ஆனா அதுக்கு ஒரு 10 to 15 செகண்ட் மட்டும் நீங்க வெயிட் பண்ணுங்க, அவ்வளவுதான். ஸ்டார்டிங் என்ன டெம்பரேச்சர் வருதோ அதே டெம்பரேச்சர் உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் வருங்க. இன்ஸ்டன்ட் ரன்னிங் வாட்டர் ஹீட்டர் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. இது வந்து நம்ம 10 வருஷமா ஓனா மேனுஃபேக்சர் பண்ணி தான் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இது புதுசா நம்ம லான்ச் பண்ணிருக்குது. இதுல 4 மாடல்ஸ் வருங்க மொத்தம். இது வந்து வாக்கர் மாடல், இது ஜாகர் மாடலுங்க, வின்னர் மாடல். நம்ம வெளியே எங்கேயாவது போறோம்னா நம்ம இதை வந்து ஒரு பேக்ல போட்டு தாராளமா நம்ம கொண்டு போய்க்கலாம். ஈஸி டு கேரிங்கா இருக்குங்க. நம்மளோடது பிளிப்கார்ட், அமேசான்லயும் நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணி நீங்க வாங்கிக்கலாங்க. மொத்தம் இந்த மாடல்ல 8 கலர் இருக்குங்க. 4 மாடல்லுமே உங்களுக்கு அந்த 8 கலர் வந்துடும். இது வாரண்டி வந்து 1 இயர் வாரண்டி இருக்கு. 1 இயர்க்குள்ள மிஷின்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அந்த பொருளை நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பேமெண்ட் எதுவும் கிடையாதுங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு சர்வீஸ் வாரண்டி இருக்குங்க. சர்வீஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும். தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் கொரியர் சார்ஜ் எதுவுமே கிடையாது. உங்க வீட்டுக்கு பொருள் வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், நான் தான் உங்கள் ரோபி தமிழராஜ் பேசுறேன். ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்களுடைய ரிவ்யூஸ் தான் அதிகமாக எடுத்து போட்டிருக்கோம். அதில் ஒரு முக்கியமான ஒரு பொருளை பற்றி தான் பார்க்க வந்துருக்கோம். ஒவ்வொரு வீட்டுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் தான். ஸோ நம்ம வந்து அதிக லெவலில் 8000 ரூபாய் 10000 மேலே வாங்குற பொருளை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மினிமைஸ் பண்ணி ஈஸியாக கேரி பண்ணுற மாதிரி ஒரு அழகான ப்ராடக்ட் தயாரிச்சிருக்கிறது Mr.SHOT. நம்ம கோயம்புத்தூர்ல Mr.SHOT அவங்களே ஓன் மேனுஃபேக்சர் பண்ணி தயாரிச்சிட்டு இருக்காங்க. 2400 ரூபாயிலேருந்து ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ள போய் சிஸ்டருக்காக. வணக்கம் சிஸ்டர். சந்தோஷங்க. ஸோ நம்ம சிஸ்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. எப்படி யூஸ் பண்ணணும், அதோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். சரிங்களா? ஸோ சிஸ்டர் வீடியோக்குள்ளே போகலாங்களா? தேங்க்யூ. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வியூஸ் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பரவாயில்ல, பிள்ளைகளை கிளிக் பண்ணிட்டு செட்டி குடிச்சு பாருங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். நம்மளோட பிராண்ட் நேம் வந்து Mr.SHOTங்க. நம்ம வந்து இது ஓனா மேனுஃபேக்சர் பண்ணி நம்ம ஷோரூம் இங்க வச்சு கிராஸ் கட்ல ஜோஸ் ஆலுகாஸ்க்கு ஆப்போசிட்ல நம்ம ஷோரூம் இருக்குங்க. இங்கே தான் நம்ம வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம என்ன ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம்னா நம்ம இன்ஸ்டன்ட் ரன்னிங் வாட்டர் ஹீட்டர் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. இது வந்து நம்ம 10 வருஷமா ஓனா மேனுஃபேக்சர் பண்ணி தான் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். மொத்தம் 2 வேரியேஷன்ஸ் இருக்கு. அது என்னென்ன இருக்குன்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வந்து பேசிக் மாடல் தான் நம்மளோட. இதை பத்திலாம் நம்ம நிறைய வீடியோஸ்ல நம்ம பார்த்து இருக்கோம். இப்போ இந்த மாடலுக்கும் 2.0க்கும் என்ன வித்தியாசம்ன்றதை மட்டும் இப்ப நான் சொல்றேன்னா, இது மாடல் தான் 2.0 நம்ம சொல்றதுங்க. இப்போ இது புதுசா நம்ம லான்ச் பண்ணிருக்குது. இதுல 4 மாடல்ஸ் வருங்க மொத்தம். இந்த மாடல் பத்தி இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரெண்ட்ன்றதை நான் உங்களுக்கு சொல்றேங்க. 2.0 இது வந்து வாக்கர் மாடல். இது வாக்கர் மாடல் சேம். இது வந்து ஸ்டாண்ட் மட்டும் வருங்க. இந்த ரொட்டேட்டட் மூவ்மெண்ட்ல வெறும் ஸ்டாண்ட் மட்டும் வச்சு வரும். நெக்ஸ்ட் வந்து ஜாகர் மாடலுங்க. ஜாகர்ல சைட்ல வந்து சுவிட்ச் மட்டும் வருங்க. சுவிட்ச் மாடல் தான் ஜாகர் மாடலுங்க. மேக்ஸிமம் ரெண்டட் வீட்னு பார்த்தோம்னா பாத்ரூமுக்கு வெளியே தான் பிளக் பாயிண்ட்ஸ் நிறைய இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம அங்க ஆன் பண்ணிட்டு இங்க வந்து குளிச்சு முடிச்சுட்டு உடனே ஆஃப் பண்ண முடியாதுன்றதால நம்ம சுவிட்ச் ஒன்று அட்டாச்சா கொடுத்துருக்கோம். இது வந்து MCB இருக்குங்க. இது ஒரு ரன்னர் மாடல். இதுல சுவிட்சுக்கு பதில் வந்து MCB பிரேக்கர் இருக்கும். ஏதாவது ஹெவி லோடு ஏதாவது ஆச்சுன்னா வீட்டோட மெயின்ல ட்ரிப் ஆகாம ஆட்டோமேட்டிக்கா MCB வந்து ட்ரிப் ஆகிறதுக்காக இந்த மாடல் கொடுத்துருக்குது. இந்த மாடல் வந்து இதாங்க ஹையஸ்ட் இப்ப போயிட்டு இருக்கிறது வின்னர் மாடல். வின்னர் மாடல்ல சேம் எல்லாமே அதே தான் வரும். நெக்ஸ்ட் இதுல வந்து சுவிட்ச் அண்ட் MCB பிரேக்கர் ரெண்டுமே அட்டாச்சா வந்துருங்க. இதுல என்ன டிஃபரெண்ட்னு சொல்றேங்க. நார்மலா நம்ம இதுக்கு முன்னாடி வச்சிருந்த மாடல்ஸுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரெண்ட்ன்றதை ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேங்க. நம்ம ஃபர்ஸ்ட் வச்சிருந்த மாடல்ல வந்து சிங்கிள் தெர்மாஸ்டேட் போட்டு நம்ம அசம்பிள் பண்ணுவோம். இந்த மாடல்ல வந்து டபுள் தெர்மாஸ்டேட் போடுவாங்க. நெக்ஸ்ட் அதுல வந்து ஒரு 12 ஸ்க்ரூ போட்டு இந்த இடத்துல நம்ம வந்து ஃபுல்லா டைட் பண்ணி நம்ம கொடுத்துருப்போம். இந்த மாடல்ல வெறும் 2 ஸ்க்ரூ மட்டும் போட்டு டைட் பண்ற மாதிரி இருக்கும். சர்வீஸ்க்கு ரொம்ப ஈஸியா இருக்க மாதிரி தான் இந்த மாடல் நம்ம கொடுத்துருக்குதுங்க. அதே மாதிரி நம்ம வெளியே எங்கேயாவது போறோம்னா நம்ம இதை வந்து ஒரு பேக்ல போட்டு தாராளமா நம்ம கொண்டு போய்க்கலாம். அந்த மாதிரி ரொம்ப ஈஸி டு கேரிங்கா இருக்குங்க. இது நம்ம எப்படி வீட்ல ஃபிட் பண்ணுன்றது நான் சொல்றேங்க. நம்ம வந்து பாக்ஸ்ல எல்லா செட்டப் உங்களுக்கு அப்படியே கொடுத்துருவோங்க. பாயிண்ட் பண்ணதுக்கான ஸ்க்ரூல இருந்து இன்புட்டுக்கான அந்த ஓஸ் வரைக்கும் நம்ம எல்லாமே கனெக்ட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஒரு ஓஸ் தாங்க நம்ம கொடுத்துருப்போம். 1.5 மீட்டர்ல ஒரு ஓஸ் கொடுத்துருப்போம். டேப்ல கனெக்ட் பண்றதுக்கான இந்த பொருளும் நம்ம கொடுத்துருப்போம். சேம் செட்டப் இதே மாதிரி கனெக்ட் பண்ணிட்டு இன்லெட்ல நம்ம இந்த இடத்துல கனெக்ட் பண்ணிக்கலாங்க. கனெக்ட் பண்ணிட்டு டேபோட இதை கனெக்ட் பண்ணிடலாம். கனெக்ட் பண்ணிட்டு எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆர்வத்துல
ஆர்வத்துல ஒரு பீஸ் நம்ம வாங்கின உடனே அதை போட்டு பார்க்கணுன்ற ஆர்வம் எனக்கே கூட இருக்கும். ஆனா இதுல பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணி ஓபன் பண்ணி விடணும். தண்ணி ஓபன் பண்ணி வெளியே வந்ததுக்கு அதுக்கு பிறகுதான் நம்ம வந்து பிளக் பாயிண்டே கனெக்ட் பண்ணி சுவிட்ச் ஆன் பண்ணணும். சுவிட்ச் ஆன் பண்ணதுக்கு அப்புறமா சைட்ல இருக்க சுவிட்ச் MCB பிரேக்கர் நம்ம ஆன்ல வைக்கணுங்க. ஆன்ல வச்ச உடனே கிரீன் லைட் எரியும். கிரீன் லைட் எரிஞ்சாலே மிஷின் வந்து ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தங்க. கிரீன் லைட் எரிஞ்ச உடனே மிஷின் வந்து ஒர்க் ஆகுதுன்றதுக்கு சிம்டம்ஸ் தாங்க அது தெரியும். தண்ணி சுடு தண்ணி வரும்போது மட்டும்தான் கிரீன் லைட் எரியும். கிரீன் லைட் எரியலன்னா ரெட் லைட் எரியுதுன்னா உங்களுக்கு வந்து சுடு தண்ணி வராது. ரெட் லைட் எப்போ எரியும்னா ஒரு சமயம் நம்ம வந்து இன்லெட்ல ரொம்ப ஃப்ளோ கம்மியா வச்சிருப்போம். நம்ம வந்து ரொம்ப ஹீட் எதிர்பார்த்திருப்போம். அந்த ஹீட் வரலன்னு சொல்லிட்டு ஃப்ளோ ரொம்ப கம்மி பண்ணும் போது தண்ணியோட டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும் போது மிஷின் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடும். செகண்ட், டேங்க்ல தண்ணி இருக்கா நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம பார்த்துட்டு இருக்க மாட்டோம். தண்ணி போட்டு விட்டுட்டு ஒரு சின்ன வேலையை நம்ம போவோம். அந்த மாதிரி சமயத்துல டேங்க்ல தண்ணி தீந்து போச்சுன்னா அப்போ வந்து மிஷின் ஆட்டோமேட்டா உள்ள போற தண்ணி லாஸ்டா இந்த அளவுக்கு வந்து ஸ்டோர் ஆயிடுங்க. இது ஸ்டோர் ஆயிட்டு இந்த தண்ணி மட்டும் டெம்பரேச்சர் ரேஸ் ஆகும் போது மிஷின் வந்து ஆட்டோமேட்டிக்கா கட் ஆஃப் ஆயிட்டு ரெட் லைட்டுக்கு வந்துடும். ரெட் லைட்டுக்கு வந்துருச்சுன்னா இங்க சுவிட்ச் ஆன்ல இருந்தாலும் இந்த இடத்துல ஆன்ல இருந்தாலும் சிஸ்டம் வந்து உள்ளுக்குள்ள ஆஃப் ஆயிடும். திரும்ப நம்ம அது கொஞ்சம் டேங்கை ஃபில் பண்ணிட்டு கோல்டு வாட்டர் உள்ள விட்டு வெளியே வந்த பிறகு நம்ம வந்து இந்த ஆட்டோமேட்டிக்கா அதுவாகவே கிரீனுக்கு மாறிடும். நம்ம தெர்மோஸ்டேட் வந்து ஆட்டோமேட்டிக் போட்டு வச்சிருக்கிறதுனால அதுவாகவே மாறிடும். அப்படி மாறுன்ற பட்சத்துக்கு மட்டும் இந்த பட்டனை நம்ம ஒரு பிரஸ் பண்ணோம்னா ரெட்ல இருந்து கிரீனுக்கு மாறும். திரும்ப நமக்கு ஹாட் வாட்டர் வர ஆரம்பிச்சிடும். எல்லாருக்குமே வந்து மிஷினை ஆன் பண்ணி தண்ணி உள்ள போயிட்டு வெளியே வந்து சுவிட்ச் ஆன் பண்ண உடனே சுடு தண்ணி நம்ம எதிர்பார்க்கிற டெம்பரேச்சர்ல வரணும்னு எதிர்பார்ப்பீங்க. ரன்னிங்ல வந்து அது கொஞ்சம் இதுவா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 10ல இருந்து 15 செகண்ட் மட்டும் இன்லெட்டுக்கு போற டேப்பை மட்டும் நீங்க க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வாங்கி இன்ஸ்டால் பண்றீங்கன்னா இன்லெட்டுக்கான டேப் கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து தண்ணியை ஓபன் பண்ணி விடுங்க. தண்ணி ஓபன் பண்ணிட்டு ஒரு நிமிஷத்துல தண்ணி உள்ள போயிட்டு வெளியே இந்த சைட்ல இருந்து வர ஆரம்பிச்சிருங்க. அவுட்லெட் வந்து எந்த ஒரு கண்ட்ரோலுமே இருக்க கூடாது. இது வந்து ஓபன்ல தாங்க இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு ஹைட்ல இருந்து தண்ணி அது கீழே விழுற ஃபீல்ட்ல உங்களுக்கு ஹீட் கம்மியாகிற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க இங்க இருந்து ஒரு ஹோஸ் கனெக்ட் பண்ணி அதை ஸ்ட்ரைட்டா பக்கெட்ல விட்டுருங்க. அது எதுவுமே டேப்லயோ ஷவர்லயோ அந்த மாதிரி மட்டும் கனெக்ட் பண்ணக்கூடாது. நம்மளோட வந்து ஸ்டோரேஜ் கிடையாது, இன்ஸ்டன்ட் தாங்க நம்ம கொடுக்கறது. தண்ணி உள்ள போக போக சுடுதண்ணி ஆயிட்டு நமக்கு வெளியே வந்துட்டே இருக்கும். தண்ணி உள்ள போயிட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் நீங்க சுவிட்ச் ஆன் பண்ணுங்க. கிரீன் இண்டிகேட்டர் எரியும். கிரீன் இண்டிகேட்டர் எரிஞ்சோன்னா டேபை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. இன்லெட்டுக்கு போற டேபை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 10ல இருந்து 15 செகண்ட் மட்டும் இந்த தண்ணி சூடாக அந்த 10ல இருந்து 15 செகண்ட் மட்டுங்க. அதுக்கப்புறம் டேப் வந்து மினிமமா நீங்க ஒரு ஃப்ளோல வேணுங்க. ரொம்ப ஹையாவும் வேண்டாம், ரொம்ப லோவாவும் வேண்டாம். மினிமமா நீங்க ஆஃப் டேப் ஓபன் பண்ணீங்கன்னா ஸ்டார்டிங் என்ன டெம்பரேச்சர் வருதோ அதே டெம்பரேச்சர் உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் வருங்க. அப்படி இல்லாம நீங்க ஓபன் பண்ணி விட்டீங்க சுவிட்ச் போட்டுட்டு எனக்கு சூடு வரலன்னா வராது. ஸ்டோரேஜ்ல போனோம்னா நம்ம ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் ஒரு 10 லிட்டருக்காக நம்ம வெயிட் பண்றோம். நமக்கு எவ்வளவு தண்ணி வேணாலும் நம்ம எடுத்துட்டே இருக்கலாம். ஆனா அதுக்கு ஒரு 10ல இருந்து 15 செகண்ட் மட்டும் நீங்க வெயிட் பண்ணுங்க. அவ்வளவுதாங்க. மொத்தம் 4 மாடல் இருக்கு. அந்த 4 மாடலுமே நான் உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டேன். எப்படி யூஸ் பண்ணணும்ன்றதும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த 4 மாடலோட ரேட் வந்து இப்போ 2700 வின்னர் மாடல் போயிட்டு இருந்தது. இப்போ ஆஃபர் பிரைஸ்ல வந்து 2400 கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மளோட பிளிப்கார்ட் அமேசான்லயும் நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணி நீங்க வாங்கிக்கலாங்க. இல்லாட்டி நம்மளோட செல் நம்பர் கொடுப்பாங்க. நீங்க அதுக்கே வந்து டைரக்டா போன் பண்ணி பர்ச்சேஸ் பண்றதால நம்ம ஃபேக்டரிக்கே நீங்க டைரக்டா பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். மொத்தம் இந்த மாடல்ல 8 கலர் இருக்குங்க. 4 மாடல்லுமே உங்களுக்கு அந்த 8 கலர் வந்துடும். ரெட், ப்ளூ, எல்லோ, மெட்டாலிக் கிரே, டார்க் கிரே, பர்பிள் கலர், பிங்க் கலர், மொத்தம் டோட்டலா 8 கலர் இருக்குங்க. இது வாரண்டி வந்து 1 இயர் வாரண்டி இருக்கு. 1 இயர்க்குள்ள மிஷின்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அந்த பொருளை நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பேமெண்ட் எதுவும் கிடையாதுங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு சர்வீஸ் வாரண்டி இருக்குங்க. அப்ப பொருளுக்கான ஸ்பேருக்கான பேமெண்ட் மட்டும் நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். சர்வீஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும். நீங்க சப்போஸ் வெளியில இருந்தாலும் நீங்க அனுப்பி வச்சீங்கன்னா நீங்க மிஷின் வந்தோடனே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இன்ஃபார்ம் பண்ணிட்டு என்ன ப்ராப்ளம்னு கேட்பாங்க. நீங்க சொன்னீங்கன்னா அதை ரெடி பண்ணி அவங்க அன்னைக்கே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. மறுநாள் உங்களுக்கு ட்ராக்கிங் நம்பரும் அனுப்பிடுவாங்க. நீங்க இங்க கோயம்புத்தூருக்குள்ள இருந்தீங்கன்னா நம்ம ஷோரூம் வந்து ஜோஸ்கோ ஆப்போசிட்ல தாங்க இருக்கு. நீங்க ஷோரூம் வந்து நீங்க டைரக்டாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க எங்க இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் உங்களுக்கு வந்து நீங்க பேமெண்ட் பண்ணிட்டு அதோட ஸ்கிரீன்ஷாட், உங்களோட அட்ரஸ், உங்களோட மொபைல் நம்பர் வித் பின்கோட் நம்பரோட நீங்க எங்களோட வாட்ஸ்அப்க்கு நீங்க அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்க இங்க இருந்தே டிஸ்பேச் பண்ணிடுவோங்க. கொரியர் சார்ஜ் எதுவுமே கிடையாது. உங்க வீட்டுக்கு பொருள் வந்துடும். சப்போஸ் அந்த பொருள் உங்க கைக்கு வந்து சேரும் போது ஏதாவது டேமேஜ் இருந்ததுனால் நீங்க உடனே கால் பண்ணீங்கன்னா நாங்க உங்களுக்கு வேற ப்ராடக்டே கொடுத்துருவோங்க. நம்மளோட மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. வீடியோல உங்களுக்கு கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்க கால் பண்ணுங்க. ரேட் பிரைஸ் அப்பப்போ சேஞ்ச் ஆகுங்க. பெஸ்டா என்ன ஆஃபர் பிரைஸ்ல உங்களுக்கு அந்த டைம் நீங்க கால் பண்றப்ப என்ன அமௌண்ட் இருக்கோ உங்களுக்கு அதை நாங்க கன்ஃபார்ம் பண்றோம். தேங்க்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண பார்த்தீங்களா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேனுஃபேக்சர் நம்ம Mr.SHOT இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலக்கே போயிட்டு எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க ஏன் உங்களுக்கு அதை காமிச்சு அப்படின்னா டைரெக்டாக உங்கள்கிட்ட சேல் பண்ணுறதுனால வந்து ரொம்ப கம்மியான விலையிலே கொடுக்குறாங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே அனுப்புகிறாங்க. லைஃப் டைம் வாரண்டி ப்ராடக்ட்ஸ் இங்கே இருக்குது. 500 ரூபா கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயே இருக்குது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். இங்கே இல்லாட்டி கூட நீங்கள் வெளியில் சப்போஸ் டூருக்கு போகிறீங்க இல்லை வந்து வீடு வாடகை வீடு மாத்துறீங்கன்னா கூட பெரிய லெவலில் ப்ளம்பரை வெயிட் பண்ணி ப்ளம்பருக்காண்டி வெயிட் பண்ணி தூக்கிட்டு போக வேண்டிய இதை கேரி பண்ணிட்டு போயிடல ஒரு பையில போட்டு. ஸோ யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கு. அடிக்கடி எல்லா வீடியோல பார்க்குறோம் இது என்னடா அப்படி சும்மா அப்படி ஸ்கிப் பண்ணிட்டு போகாம அதோடைய ரீசன் எதுக்கு அதை தயாரிச்சிருக்காங்க நம்மளுடைய வேலையும் நம்மளுக்கு வந்து காஸ்ட்டுக்கும் வந்து சிம்பிளிஃபை பண்றதுக்கு அதை தயாரிச்சிருக்காங்க. உங்களுக்காண்டி யூஸ்ஃபுல்லாக நாங்கள் வந்து எடுத்து போட்டுருக்கோம். அதை யூஸ் பண்ணிக்க இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல வீடியோ பார்ப்போம். சரிங்களா? டேக் கேர் கைஸ். பாய்.